ஹலோ மை டியர் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாட்டர்ஃபால் கார்டு எப்படி மேக் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களோட ஃபோட்டோஸ் இல்லை அப்படின்னா வேர்டிங்ஸ் ஏதாவது எழுதி கூட உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கார்டு மாதிரி ஈஸியாக மேக் பண்ணிடலாம். நார்மல் சார்ட் வந்து எடுத்துக்கோங்க. பேப்பரில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டிஃப்னஸ் கிடைக்காது. ஸோ சார்ட் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் சார்ட் வந்து எடுத்துக்கோங்க. எத்தனை பீஸ் எத்தனை ஃபோட்டோஸ் அந்த ஸ்லைடு மாதிரி வருது இல்லையா, ஸோ அது எவ்வளோ வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பீஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 8 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டருக்கு 6 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ ஹைலைட் பண்ணி தெரிகிறதுக்காக ரெட் கலரில் பேப்பரில் டெக்கரேஷன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த பீஸ்லாம் வைக்கிறதுக்கு ஒரு நீளமான சார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் சின்னதாகவும் எடுத்துக்கலாம், பெரிய சைஸ் அகலமாகவும் எடுத்துக்கலாம். கரெக்டாக வச்சுட்டு கீழே அந்த இதை பார்டரை மார்க் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் உங்களோட இஷ்டம். 2 சென்டிமீட்டர் வைக்கிறீங்க அப்படின்னா கார்டு வந்து கொஞ்சம் பெருசாக வரும். நான் வந்து ஒவ்வொரு சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். 6 இது எடுக்கிறதுனால 6 லைன் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி போட்டு கரெக்டாக அந்த லைனை வந்து நல்லா ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் மடக்கும்போது ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி மடக்கி எடுத்ததுக்கப்புறம் டாப்பில் மட்டும் கம் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்க போகிறோம் ஒவ்வொரு கார்டையும். இந்த மாதிரி 1 சென்டிமீட்டர் அந்த கேப்பில் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கார்டை வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கார்டோட இன்னொரு கார்டு வந்து ஒட்டிடக்கூடாது. ஸோ கம் வந்து பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ஒட்டி எடுத்ததுக்கு அப்புறமா ஸோ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் காஞ்சதுக்கப்புறம் கீழே இருக்க எக்ஸ்ட்ரா பீசஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நம்ம அந்த கார்டு வைக்கிறதுக்கான கீழே பேஸ்க்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி சின்ன சைஸ் சார்ட்டை எடுத்துகிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க சார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதுமோ அந்த அளவுக்கு சார்ட் இருந்தால் போதும். ஸோ ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா சார்ட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த சைடு க்ளூ அப்ளை பண்ணுறோன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ க்ளூ அப்ளை பண்ணுறது எந்த சைடு அப்ளை பண்ணுறோன்றத கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அந்த கார்டு வந்து கரெக்டாக இந்த இதுக்கு செட் ஆகுதான்னு வச்சு பார்க்கணும். ஸோ வச்சு பார்த்ததில் எனக்கு சார்ட் வந்து பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது எப்படி பார்க்குறதுனா, இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டு வந்து அந்த பேப்பரை நீங்கள் வைக்கும்போது சார்ட் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளூ வந்து இந்த சைடு தான் க்ளூ வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதுக்கப்புறமா அனதர் சைடில் வந்து பேக் சைடில் க்ளூ அப்ளை பண்ணாமல், இப்போ நான் வீடியோவில் காமிப்பேன் உங்களுக்கு. ஸோ இந்த மேலே இருக்க சார்ட்டில் மட்டும்தான் க்ளூ வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா கீழே வந்து இழுக்கும்போது கார்டு வந்து நம்மளுக்கு லூஸாக வரணும். ஸோ ஒரு சைடு மட்டும்தான் க்ளூ வந்து அந்த சார்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு சைடு வந்து க்ளூ வந்து கரெக்டாக அந்த சின்ன சார்ட்டில் மட்டும் அப்ளை பண்ணியிருப்போம். வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி மேக் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் இப்போ ஒரு க்ரீட்டிங் கார்டு ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அந்த க்ரீட்டிங் கார்டில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கான ஃபோட்டோஸ் இல்லாட்டி வேர்டிங்ஸ் போட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்களே ஒரு கிஃப்டாக வந்து கொடுக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு பார்க்கும்போதுமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். இந்த மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு கிஃப்ட் அண்ட் கிராஃப்ட் வீடியோ வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.